சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இது கண்டப்பத்து. இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கு காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநகரில் வீழ்வேனே. சிந்தை தனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமில்லா ஆனந்தம் அணி கொள்தில்லை கண்டேனே. வினை பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை. என்னை பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பு அறுத்து இணை இலியை அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தை கண்டேனே. உரு தெரியா காலத்தே உள்புகுந்து என் உள்ளம் மண்ணி கருத்திருத்தி ஊன் பூக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட தித்துருத்தி மேயானை திட்டிக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணி கொள்தில்லை கண்டேனே. கல்லாத புல்லறிவின் கடைப்பட்ட நாயேனை வல்லால நாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம் பல்லாரும் காண என் தன் பசுபாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சி தில்லை அம்பலத்தே கண்டேனே. சாதி கோலம் பிறப்பு என்னும் சுழிப்பட்டு தடுமாறும் மாதமிலினாயேனே அல்லல் அறுத்து ஆண்டு கொண்டு பேதை குணம் பிறர் உருவம் யான் எனது என் உரை மாய்த்து கோதில் அமுதானனை குலாவு தில்லை கண்டேனே. பிறவி தனை ஆரமாற்ற பிணி மூப்பு இவை இரண்டும் உறவினோடு மொழிய சென்று உலகுடைய ஒரு முதலை செறி பொழில் சூழ்த்தில்லை நகர்த்திரு சிற்றம்பலம் மண்ணி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. பத்திமையும் பரிசுமில்லா பசுபாசம் அறுத்தருளே பித்தனிவன் என என்னை ஆக்குவித்து பேராமே. சித்தமெனும் தின் கயிற்றால் திருபாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விலங்கு தில்லை கண்டேனே. அளவில்லா பாவகத்தால் அமுக்குண்டு இங்கறிவின்றி விலை ஒன்றும் அறியாதே வெறுவினையாய் வெறுவியனாய் கிடப்பேனுக்கு அளவில்லா ஆனந்தம் அளித்தென்னை ஆண்டானை கனவில்லா வானவரும் தொழும் தில்லை கண்டேனே. பாங்கினோடு பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உளத்து ஒளி வளர உழப்பு இலா அன்பருளி வாங்கி வினை மலம் மறுத்து வான் கருணை தந்தானை நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தே கண்டேனே. பூதங்கள் ஐந்து ஆகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்தும்மாய் பேதமிலா பெருமையனை வேதங்கள் கெடுத்து ஆண்ட கிளர் ஒளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விலங்கு தில்லை கண்டேனே. கேதங்கள் கெடுத்தாண்ட கிளர் ஒளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விலங்கு தில்லை கண்டேனே. விலங்கு தில்லை கண்டேனே. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். இதை அடியவர்களோட சேர்ந்து கூட பாடணும், எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும்.
அதை சொல்லி கொடுத்தாலே நம்மளுடைய இடர் துன்பங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி பிறவி பயன் அடையலாம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம். லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்கோ. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.